மாதிரி உள்ளாங்க எவ்வளோ நேரம் நிறைய போகுது இங்கே நிறைய மாட்டிட்டு அப்பா என்ன இது என்னமோ வெடிப்பு கொடுக்குது இப்பயேவா இல்ல ஒரே பக்கம் பிடிக்காதா இல்ல இல்ல அந்த மஞ்சள் அது காஞ்சி பக்கம் வெடி கண்ணீரிதே அது என்ன பண்ணுது இல்ல அந்த மழை வரவும்னா நான் போவிது இல்லன்னா நல்லா இருந்துச்சு கலகலன்னு கலகலன்னதே வால் நல்லா இருக்கு எங்க ஆயா காணோம் ஆயா தேங்காய் சூடு வருதுன்னா சுத்தி ஏன் நவுந்து நில்றா திருப்பி ஜீவி ஒரே பக்கம் பிடிக்காது திருப்பிட்டே இரு வசகையெல்லாம் பிடிக்கும்ல செல்லு இருக்குடா அது சும்மா ஒரு நிமிஷம் பிடிச்சினா போதாத அதெல்லாம் மாட்டி கலந்து பார்க்குறோம் குச்சி காஞ்சி உடஞ்சு போச்சு இல்ல ஏன்டா கம்னு இருக்க மாட்டியா ஏற்கனவே எங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் உங்க அம்மா அது பேர் அங்க பாருடா அவ்வளவுதான் அத்தை இன்னும் எவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருப்பேன் இது இன்னும் உள்ள காயாவே இருக்குது இன்னும் ஒரு கலர் அவ்வளோதான் மற்றதெல்லாம் கம்ப்ளீட் நீ வேவிச்சதை கொண்டு போய் வை நான் குடிச்சது வேணாம்